ஹலோ கைஸ், ஹாய். நம்ம டிஜி கேமர். ஹாய் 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 டிஜி கேமர். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது டைமண்ட் ராயல் எப்படி சுற்றது நம்மளுக்கு கிடைக்குமான்னு பார்க்கணும். சுற்றணும், ஒரு ஸ்பின் பண்ணோம், கிடச்சிருச்சு. ஒரு 10 ஸ்பின் போடுவோமா? ட்ரெஸ்ஸை துணி அழுத்தி பார்ப்போம் கைஸ், எதை வருதானு. ஒரு 10 ஸ்பின் போட்டு விடுவோம், கிடைக்குன்னு நினைக்கிறேன். வாவ், துணி, ஷூவு. வாவ், இந்த ஷூவு. மேஜிக் கியூப் ஃப்ராக்மெண்ட்டு 2 கிடச்சிருக்கு. மேஜிக் கியூப் ஃப்ராக்மெண்ட்டு. அப்புறம் இப்படி உங்களுக்கு எதாவது கோல்மல் அடைஞ்சின்னா நீங்கள் கோல்டு ரயில் போய் எதாவது சுற்றிட்டு வாங்க. சுற்றிட்டிங்கன்னா வந்து பார்ப்போம், ஒரு ஸ்பின் பண்ணுவோம். கிடைச்சதா? நான் ஒரு 10 ஸ்பின் பண்ண முடியுமா பார்க்கலாம். பண்ணிடலாம். ஆல்ரெடி இருக்குது. வாவ், கங்க்ராச்சுலேஷன் கேஷ். இந்த டெக்னிக் நீங்களே யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகே கேஷ், கிடைச்சிருச்சு. கேல் பண்டில் இதில் விடுவாங்களா என்னென்னு தெரில கைஸ். பாருங்கள் பண்டில் வாங்கியாச்சு. இந்த அளவுக்கு பேண்ட்டு நல்லாயிருக்கு கைஸ். இந்த மாஸ்க்கு பாருங்கள், பேய் மாரி. ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், சூப்பர். மரண மாதம் இருக்குது கைஸ். சரி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், சீசன் கிளாஸ்கோர் ரேங்க் சீசன் மாறுதுன்னு சொன்னாங்க. இப்போன்னு தெரில. இங்கே பாருங்க கைஸ், முடி ஃபஸ்ட்டு கியூப் வேறு லெவல்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பார்ப்போம். நல்லா இருக்குது தான் துணி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க கைஸ், விடுவோம். சரி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய் பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி விடுங்க கைஸ். பாய்.